கிடைத்துள்ளதால் வீணை தயாரிப்பாளர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். காஞ்சிபுரம் பட்டு சேலை, நெல்லை பத்தமடை பாய், தஞ்சை தலையாட்டி பொம்மை போன்று குறிப்பிட்ட இடங்களில் புகழ்பெற்று விளங்கும் பொருட்களுக்கு புவிசார் குறியீட்டு அங்கீகாரம் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி தஞ்சையில் தயாரிக்கப்படும் வீணைக்கு புவிசார் குறியீட்டு அங்கீகாரத்தை அறிவுசார் சொத்துரிமை பேரவை வழங்கியுள்ளது. இதற்கான சான்றிதழ் தஞ்சை வீணை உற்பத்தியாளர்கள் சங்க தலைவரிடம் வழக்கறிஞர் சஞ்சய் காந்தி வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தஞ்சை வீணைக்கு கிடைத்த இந்த அங்கீகாரத்தால் உலகின் அனைத்து நாடுகளிலும் தஞ்சை வீணை பிரசித்தி பெறும் என்று தெரிவித்தார். முதலில் அனைத்து ராகங்களையும் ஒருங்கே வடிவமைக்கப்பட்டு ஒரே வீணையில் அனைத்து ராகங்களையும் இசையமைக்கக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டதுதான் இந்த தஞ்சாவூர் வீணை. இந்த தஞ்சாவூர் வீணை போன்ற சிறப்புடையது எங்கேயுமே பார்க்க முடியாது என்று புவிசார் குறியீடு பதிவகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.